4.6 பில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடியே எர்த்து உருவாயிருச்சுன்றது எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கு முன்னாடியே கோல்டு உருவாயிருச்சு தெரியுமா? பிக் பேங் தியரி மூலியமாக தான் கோல்டு வந்து எர்த்துக்குள்ளே வந்ததுன்னா தியரிஸ் நிறையா இருக்குது. ஆனால் கோல்டு உருவானதுக்கான தியரியை பற்றி இப்போ பார்ப்போம். இது வந்து ஆர் ப்ராசஸ்ன்றது சொல்லுவோம். ரேபிட் நியூட்ரான்ஸ் கேப்சர் ப்ராசஸ்ன்றது தான் இதோட அர்த்தம். இது என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு அயன் வரைக்கும் உள்ள எலமெண்ட்ஸில் பார்த்தோம்னா 29 ப்ரோட்டான்ஸும் 30 நியூட்ரான்ஸும் இருக்கும். இப்போ நமக்கு அதுக்கு மேலே வரதுக்காக என்ன தேவைப்படும்னா, எக்ஸ்ட்ரீம் நியூட்ரான் ரிச் எலமெண்ட்டை கிரியேட் பண்ணுறதுக்கு ஹெவி நியூக்ளியஸ் இருக்கணும். இந்த இது தேவைப்படுறப்ப நமக்கு அடுத்த ஸ்டேஜ் என்ன ஆகும்னா 29 ப்ரோட்டான்ஸ் 26 ப்ரோட்டான்ஸ் ஆகும். நியூட்ரான்ஸ் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். இப்படி ஆகிறதுனால வந்து நியூக்ளியஸ் வந்து ரியாக்ஷன் கொடுக்காம ஆயிரும். இதுக்கு அடுத்த ப்ராசஸ் பார்த்தோன்னா ஒரு நியூட்ரான் வந்து ஒரு புரோட்டானாக மாறும். இந்த ப்ராசஸ் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கிறப்ப நமக்கு வந்து நியூட்ரான்ஸ் வந்து ஸ்டேபிள் ஆயிரும். 79 புரோட்டான்ஸ் ஆகும். இந்த 79 புரோட்டான்ஸ் உள்ள எலமெண்ட் தான் கோல்டுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்டான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் தேவைன்னா அஜய் ஜுவல்லர்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.